ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரீடம் பைக் தாங்க பார்க்க போகிறோம். பஜாஜ் வந்து ஃப்ரீடம் பைக் விட்ருக்காங்க. இந்த பைக்கில் வந்து என்ன இருக்குன்னா சிஎன்ஜி பைக்குங்க. சிஎன்ஜி பைக்கில் வந்து 2 வேரியேஷன் விட்ருக்காங்க. வந்து ஒன்று வித் டிஸ்க் விட்ருக்காங்க, ஒன்று வந்து நான் டிஸ்க். பாருங்கள், இது வந்து நான் டிஸ்க் நம்ம ஃபஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது. இது இந்த அருமையான வண்டிங்க. ஆல்மோஸ்ட் நீங்கள் இந்த சீட் பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் உட்காரலாம். அவ்வளோ லாங்கான ஒரு சீட்டாக இருக்குது. பாருங்கள், டிஜிட்டல் கன்சோல் வந்து சூப்பரான டிஜிட்டல் கன்சோல், உங்களுக்கு வித் ப்ளூடூத் கூட வருது. இது வந்து வித் டிஸ்க் இருக்கிறதான ஒரு வண்டிங்க. சூப்பராக இருக்கும் வண்டி. உங்களுக்கு வந்து 4 கியர்ஸோட வருது. இதோட பைக்கோட பேர் பார்த்திங்கன்னா ஃப்ரீடம் பைக். இது பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு ஃபியூல் டேங்க் காட்டுறேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்பிஜியும் போடலாம், பெட்ரோலில் போடலாம். இது வந்து பெட்ரோல் டேங்கு நான் காட்டுறல. டச் பண்ணிட்டுருக்கிறதான பெட்ரோல். லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து கேஸ். இது வந்து நீங்கள் சிஎன்ஜியில் கூட ட்ரைவ் பண்ணலாம். பாருங்கள், அது டிஸ்க் பிரேக் இருக்குது. அதுக்கப்புறம் இது ட்ரம் பிரேக். அருமையான வண்டி. நீங்கள் வந்து லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கு வித் எல்இடி லைட் வருதுங்க. எல்லாமே வண்டி வந்து எல்இடி லைட்டோட தான் வருது. உங்களுக்கு வந்து டியூப்லெஸ் டயர் வருது. அப்புறம் மேக் வில் வருது. பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு வந்து டிஜிட்டல் கிளஸ்டர் மீட்ரு காட்டுறேன். நீங்கள் ஆன் பண்ணது உங்களுக்கு ஹாய் காட்டும். பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடு பாருங்கள், உங்களுக்கு வந்து பெட்ரோல் இல்லை கேஸ் செலக்ட் பண்ணுறதான ஆப்ஷன் இருக்குது. மேலே ப்ரெஸ் பண்ணிங்க கேஸ், கீழே ப்ரெஸ் பண்ணிங்க பெட்ரோல். அது வந்து உங்களுக்கு ஃபோன் வந்துச்சுன்னா நீங்கள் அட்டென்ட் பண்ணுறது தானே அந்த இது இண்டிகேட்டருங்க. பார்த்தீங்களா, இது ஆரன். சூப்பரான நீங்கள் ஓவரால் பஜாஜ் ரிலீஸ் பண்ணுது. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.